sky cycling, zip line, horse ride, giant swing இந்த மாதிரி 20+ exciting activities ப்ளஸ் எக்ஸாட்டிக் அனிமல்ஸ், பேர்ட்ஸ், நேச்சர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் பாலக்காடில் இருக்க தனிமா ஃபார்ம் லைஃப். நீங்கள் திருப்பூர் கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா ஒன் டே ட்ரிப்பாகவே இந்த இடத்துக்கு போயிட்டு வர முடியும். திருப்பூர்லேருந்தே மேக்ஸிமம் 2 ஹவர்ஸில் இந்த இடத்த ரீச் பண்ண முடியும். நீங்கள் இந்த இடத்துக்கு ஃப்ரெண்ட்ஸோட வரலாம், ஃபேமிலியாக வரலாம், கப்புள்ஸாக வரலாம். எப்படி வந்தாலுமே உங்களால் ஃபுல்லஸ்ட் என்ஜாய்மெண்ட் பண்ண முடியும். அட்வென்ச்சர் பிடிச்சவங்களுக்கு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. பேர்ட்ஸ் அண்ட் அனிமல் லவருக்கு எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ், அனிமல், ஃபிஷஸ் எல்லாமே இருக்குது. உங்கள் கையாலே ஃபிஷ்ஷுக்கெல்லாம் ஃபீட் பண்ண முடியும். நேச்சர் லவருக்கு இங்கே ஒரு பெரிய ஃபார்மே இருக்குது, போட்டிங் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, எல்லாமே இருக்குது. நல்ல ஃபுட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ஃபார்ம்லேயே தயாரிக்கப்பட்ட ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வச்சு குக் பண்ணி, அதே மாதிரி இந்த ஆயில் கூட இந்த ஃபார்ம்லேயே தான் எடுக்கிறாங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷான கேரளா ஸ்டைல் ஃபுட்டு இங்கே கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் கேம்ப் ஃபயர் இருக்குது, ட்ரெக்கிங் கூட்டு போவாங்க. நீங்கள் இந்த டே அவுட் பேக்கேஜ் எடுத்து ஆக்டிவிட்டிஸ் மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், இல்லைனா நீங்கள் வந்து ஸ்டேவும் பண்ணிட்டு போகலாம். இது ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் பேக்கேஜ் வச்சுருக்காங்க. டே அவுட் பேசிக் பேக்கேஜ் 1200 ஸ்டார்ட் ஆகுது. இவங்ககிட்ட ஹையர் பேக்கேஜஸும் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிட்டு போங்க. ஏன்னா வீக் டேஸில் வந்து ப்ரைஸஸ் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கும்பலாக ஃப்ரெண்ட்ஸோட போனீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். உங்களுக்காக செப்பரேட்டாக ஒரு கைடும் கொடுத்துருவாங்க. நீங்கள் யார் கூட போகணுமோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு தனிமா ஃபார்ம் லைஃப்பில் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.